Hello viewers, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம சேனல் ஹிஸ்டரியிலேயே கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில நான் தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள வந்தப்போ ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று வந்து கண்டுபிடிச்சேன். ஸோ அதை தான் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் என்னென்ன, இந்த ஃப்ரிட்ஜை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி விஷயம் தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு காலையில வந்து நான் தண்ணி குடிக்க வந்தப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இத்தனை நாளா நான் வந்து கவனிச்சதே இல்லை. கிட்டத்தட்ட இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு 2 year வந்து ஆக போகுது, 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இவ்வளவு நாளா இதை நான் வந்து கவனிச்சதே இல்லை. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தெரியாதனமா என் கண்ணில் வந்து ஒரு விஷயம் மாட்டிடுச்சு. என்ன அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு QR கோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கேன் திஸ் ஃபார் நோ மோர் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி அப்படி என்னதாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு முதல்ல வந்து நிறைய டவுட் இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இதுல என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட் வந்து உங்களுக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த டவுட் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கேன் மூலமா எனக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டவுட் என்னென்ன அப்படிங்கிறதுலும் உங்களுக்கு நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னொன்று ஃப்ரிட்ஜ் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த ஃப்ரிட்ஜை வந்து நீங்க சூப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டா ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு மினி மளிகை கடை மாதிரி இருக்கும், தப்பா நினைச்சுக்காதீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெகுலேட்டர் சுவிட்ச் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா எத்தனை மீட்டர், அதாவது இப்போ வின்டர் சீசன் அப்படின்னா எவ்வளோ வைக்கணும், சம்மர் சீசன் எப்படின்னா எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே வந்து ஒரு மீடியம் ரேஞ்சில் வச்சுக்கிறது ஃப்ரிட்ஜோட லைஃபுக்கு நல்லது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃப்ரிட்ஜையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஐஸ் பாக்ஸ் வந்து மேலே இருக்கும், அதாவது ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து மேலே இருக்கும், வெஜிடபிள் பாக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கும். ஸோ இந்த டவுட் வந்து எனக்கு இருந்துச்சு. என்ன அப்படின்னா எல்லா ஃப்ரிட்ஜ்லயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ அட்வான்ஸ்டா ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்னா இப்போ வந்து டச் ஸ்கிரீன் லெவலில் ஃப்ரிட்ஜ் போயிடுச்சு. ஆனால் எல்லா ஃப்ரிட்ஜ்லயும் ஃப்ரீசர் பாக்ஸ் அப்படிங்கிறது மேலேயே இருக்கு, வெஜிடபிள் பாக்ஸ் அப்படிங்கிறது கீழே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி போகணும். ஸோ ஒரு நிமிஷம் ஃப்ரிட்ஜை திருப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். ஸோ இதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட பின்னாடி சைடு இந்த வளைவளையா இருக்கு பாத்தீங்களா, இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த டவுட் வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட எப்பயுமே வந்து ஃப்ரிட்ஜோட கார்னர்ல கீழே பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு டியூப் இருக்கும். ஸோ இந்த டியூப் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட ஒரு ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த டியூபோட நேம் என்ன அப்படின்னா கேப்லரி டியூப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் 12th படிக்கும்போது பிசிக்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா, கேப்லரி டியூப். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேப்லரி டியூப். இதோட வேலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் மெயினா நடக்காது ரெண்டே விஷயம். ஒன்னு வந்து என்ன அப்படின்னா கண்டென்சேஷன், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா எவாபரேஷன். ஸோ கண்டென்சேஷனா அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கேஸை வந்து ஹீட் பண்ணி லிக்விடா மாத்தினா அதுக்கு பேரு கண்டென்சேஷன், ஒரு லிக்விட ஹீட் பண்ணி கேஸா மாத்தினா அதுக்கு பேர் எவாபரேஷன். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நடக்குது. இது நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து கேப்லரி டியூப். இதுல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து ஃபில் ஆகி இருக்கும். எந்த ஸ்டேஜ்ல வந்து ஃபில் ஆகி இருக்கும் அப்படின்னா ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிற கேஸ் ஸ்டேஜ்ல ஃபில் ஆகி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் வந்து நீங்க ஃப்ரிட்ஜ் ஆன் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த கேஸ் வந்து இந்த டியூப் மூலமா சென்று இந்த வலைக்கு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டென்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இதுல இருக்கக்கூடிய கேஸ் இது மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சர்க்கிள் ஆயிட்டே மேலேயே போய் கடைசியில எங்க வந்து சேரும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியா வந்து கீழே இந்த கம்பர்சன்ல வந்து சேரும். சோ இந்த கம்பர்சனோட வேலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருந்து கேஸா வந்த கேஸை வந்து லிக்விடா மாத்தும். லிக்விடா மாத்தி என்ன பண்ணும் அப்படின்னா அதே டியூப் மூலமா மறுபடியும் சோ இந்த டியூப் இருக்கு வந்து பாத்தீங்களா, ஸோ இந்த டியூப் மூலமா அந்த இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து அனுப்பும். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து சீல்டு பண்ணப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ இதுல வந்து எந்த ஒரு கேஸும் வந்து வெளியே போக முடியாது, உள்ளவும் வர முடியாது. ஸோ இது மூலமா வந்து தான் பாத்தீங்க அப்படின்னா இன் அண்ட் அவுட். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கேஸ் வந்து உள்ள போய் உள்ள இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் ஹீட் எல்லாம் வந்து வெளியே துரத்தி விட்டு கூலிங்கை மெயின்டைன் பண்ணும். கூலிங்கை மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வழியாவே கேஸ் வந்து ரிட்டர்ன் வந்து மறுபடியும் இதே கண்டென்சர்ல மேல சென்று மறுபடியும் அப்படியே வந்து இதுல வந்து இந்த கம்பர்சனுக்கே வந்து சேரும். சோ இந்த கம்பர்சன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கேஸா மாத்தினதை அந்த லிக்விடா மாத்தினதை மறுபடியும் கேஸாவே மாத்தி இந்த இதுல வந்து சேர்த்துரும். சோ இதுல தான் வந்து அது வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். சோ இது மூலமா தான் இதுதான் வந்து ஃப்ரிட்ஜோட ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த பாக்ஸ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா டு நாட் ரிமூவ் த ட்ரே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா. இதோட வேலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு உங்க வீட்டுல கரண்ட் இல்ல அப்படின்னா அந்த ஃப்ரீசர்ல இருக்கக்கூடிய ஐஸ் எல்லாமே உருகிரு இல்லையா. சோ அப்படி உருகிற ஐஸ் வந்து கீழே போயிடாம இதுல வந்து ஸ்டோர் ஆகும். இது ஆனா இதுல ஸ்டோர் ஆன தண்ணி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா 2 நாள்ல வந்து காணாம போயிடும். சோ எங்க போகுது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நான் வந்து நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். சோ அது வந்து எங்க போகும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இல்லையா கம்பர்சன். இந்த கம்பர்சன் வந்து எப்பயுமே நீங்க தொட்டு பாத்தீங்க அப்படின்னா சூடா இருக்கும். சோ இந்த சூடா இருக்க கம்பர்சன் மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வேப்பர் ஆயிடும்.
ஆயிடுது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய வாட்டர் வந்து காணாமல் போயிடுது. ஸோ இவ்வளோதாங்க ஃப்ரிட்ஜோட வேலை. என்ன அப்படின்னா கேஸாக இருக்கிறத லிக்விடாக மாற்றி வேலை அனுப்பி மறுபடியும் அந்த லிக்விடை மறுபடியும் கேஸாக மாற்றி உள்ளேயே வந்து வச்சிடும். ஸோ ஃப்ரிட்ஜோட மெயின் என்ன அப்படின்னா இந்த கேப்லரி டியூப் மட்டும்தான். இதை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஆனில் இல்லாத இடத்துல வந்து இது வந்து கூலிங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா கேஸ் வந்து நார்மலாக கூலிங்காக இருக்குது. ஸோ இந்த ரெஃப்ரிஜரன்ட் கேஸ் வந்து நார்மலாக கூலிங்காகவே தான் மெயின்டைன் பண்ணும். ஸோ இவ்வளோதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட ஒர்க். என்ன அப்படின்னா எவாப்ரேஷன் கண்டென்சேஷன் மாற்றி ஃப்ரிட்ஜ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இவ்வளோதான் ஃப்ரிட்ஜோட பேக் சைடு ஒர்க். இன்சைடு ஒர்க் என்ன அப்படிங்கிறது இன்னொரு டைம் பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் ஃப்ரிட்ஜோட ஒர்க் A to Z வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக புரிஞ்சிருக்கும். இது வந்து தான் ஸ்டெபிளைசர். ஸ்டெபிளைசர் வந்து கண்டிப்பாக போடணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஃப்ரிட்ஜில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிளைசர் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாகவே இன்புல்ட்டாகவே வந்துருக்கும். ஸோ இதில் கூட போட்டிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நோ ஸ்டெபிளைசர் இஸ் ரெக்வயர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நாங்கள் வந்து ஸ்டெபிளைசர் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இப்போ வர எல்லா ஃப்ரிட்ஜ்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிளைசர் அப்படிங்கிறது இன்புல்ட்டாகவே வந்திருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள வந்து லைட் எரியும். ஸோ இன்னும் வந்து ஃப்ரிட்ஜ் ஆன் ஆகாமல் இருக்கு. ஸோ இப்போ தான் வந்து இன்புட் லைட் வந்து எரிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் அவுட்புட் லைட் வந்து எரியல. ஸோ நான் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜை டர்ன் பண்ணுறதுக்காக ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், லைட் எரியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணதையும் வந்து இந்த லைட் வந்து எரியும். ஆனால் ஆஃப் பண்ணும்போது ஆஃப் ஆயிடும். எப்படி அப்படின்னா சாத்தும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆன்ல இருக்கும்போதே இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃப் ஆயிரும். மறுபடியும் ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆகாது, லைட் வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ இப்படி நம்ம சாத்துறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது கூட வந்து இப்படி அமுத்தி பிடிச்சிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா லைட் ஆஃப் ஆயிடும். ஸோ இது வந்து ஒரு சின்ன ட்ரிக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு கொஸ்டின் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன் இல்லையா, ஏன் ஏசி பாக்ஸ் வந்து மேலே ஏன் ஐஸ் பாக்ஸ் வந்து மேலே இருக்கு, வெஜிடபிள் பாக்ஸ் வந்து கீழே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அந்த டவுட் இருக்கும். ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை சாத்திடலாம். ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா டென்சிட்டி அப்படின்னா என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ டென்சிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா அடர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளோ ஒரு கேஸோடவோ அடர்த்தியை தான் டென்சிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து மெயினாக தேவைப்படுறது ஒரே ஒன்று தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஏர். ஸோ ஏர் அப்படின்னா என்ன, ஏர் வந்து பொதுவாக ரெண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று வந்து ஹாட் ஏர், ஒன்று வந்து கோல்டு ஏர். ஸோ ஹாட் ஏர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ சூடு பண்ணும்போது டீயை ஒரு டம்ளர் ஊற்றினதுக்கு அப்புறம் மேலே வந்து புகை போகும் இல்லையா, ஸோ எவாபரேஷன் ஆகுது இல்லையா. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் ஏர். அது வந்து டென்சிட்டி கம்மியாக இருக்கும், அதனால கீழே இருந்து மேலே போகும். கோல்டு ஏர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஏர் மேல இருந்து கீழே வரும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி எல்லாம் வந்து மேலே தூக்கி மாட்டிருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸோ இப்போ லைட் ஆன் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜில் அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி பாக்ஸை வந்து மேலே வைக்கிறாங்க, ஐஸ் பாக்ஸை வந்து மேலே வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு லிக்விட் வந்து கேஸாக மாறணும் அப்படின்னா கூலிங் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ மேலேருந்து கீழே வர்ற கேஸுங்கிறதுனால மேலே வந்து அதிகமாக இருக்கும், கீழே வந்து கம்மியாக இருக்கும். வெஜிடபிள்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு டீகம்பஷன் ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். ஸோ அதனால ஒரு அளவான கூலிங் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக வெஜிடபிள் பாக்ஸை கீழையும் அதிகமான கூலிங் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீசர் பாக்ஸை மேலேயும் வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஃப்ரீஸ் எப்பயுமே ஐஸ் அதாவது கோல்டு ஏர் வந்து மேலேருந்து தான் கீழே ப்ளோ ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல ஹீட் கூலிங் அதிகமாகும். இந்த கோல்டு மைன் அந்த மாதிரி மைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் வந்து அதிகமாகவும் இருக்கு. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து மேலேயும் வெஜிடபிள் பாக்ஸ் வந்து கீழேயும் இருக்கு. இதுதான் வந்து ஃப்ரீசரோட மெயின். ஸோ இதே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடக்குது அப்படின்னா ஏசிலையும் நடக்குது. என்ன அப்படின்னா மேலே மாட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஏசியோட இந்த பின்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் பின்னாடி வந்து அந்த வலை இருந்துச்சு பார்த்தீங்களா, கம்பர்சன் சொன்னேன், கம்பர்சர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த வலை மாதிரியே தான் ஏசிலையும் இருக்கும். அது எங்கே இருக்கும் அப்படின்னு வந்தா வீட்டுக்கு வெளியே ஒரு பொட்டியாக மாட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரை வெளியே தள்ளி விட்டு கோல்டிங்கை உள்ள கொண்டு வர்றது. ஸோ இதுதான் வந்து ஏசிக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மெக்கானிசம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த சுவிட்ச் அந்த நம்ம வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சுவிட்சில் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபாரஸ்ட் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஃபாரஸ்ட் பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய கூலிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கேஸ் அந்த ஐஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிமூவ் ஆயிடும். ஸோ அப்படி ரிமூவ் பண்றதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள உருவான பாக்டீரியாஸ் அண்ட் பேட் ஸ்மெல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஃபாரஸ்ட் பண்றது மூலமா கிளியர் ஆகிரும். ஸோ மேக்ஸிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 to 4 டேஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம டிஃபாரஸ்ட் பண்றது நம்ம ஃப்ரிட்ஜோட லைஃபுக்கு நல்லது. ஸோ அந்த மேக்ஸிமம் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிஃபாரஸ்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ வீக்லி அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ்னாச்சும் வந்து அந்த டிஃபாரஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஃப்ரிட்ஜுக்கு ஒரு சேஃப்டியாவே இருக்கும். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வர ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் ரொம்ப நேரமா ஃப்ரிட்ஜை வந்து இப்படி ஓப்பன் பண்ணியே வச்சிருந்தோம் அப்படின்னா அலாரம் வந்து அடிக்குது. ஸோ எதுக்காக அந்த அலாரம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா
ரொம்ப நேரமா ஃப்ரிட்ஜை வந்து நம்ம ஓப்பன் ஆகி பண்ணியே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ரெஃப்ரிஜரேஷன் கேப்சூல் டியூப் இருந்து வெளியே வந்து பாத்தீங்களா அந்த கேஸ் அது வந்து அதிகமா தேவைப்படும். அப்படி அதிகமா தேவைப்படுறப்ப இந்த கேஸ் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் வெளியே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு கேப்லரி டியூப்ல இருக்கக்கூடிய கேஸ் வந்து பத்தாது. எதுக்குன்னா அந்த ஃப்ரிட்ஜை வந்து மறுபடியும் அந்த கூலிங்க்கு கொண்டு வரதுக்கு அந்த கேஸ் வந்து பத்தாது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டியூப் வந்து எம்டி ஆயிரும். அந்த டியூப் வந்து எம்டி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதுல வந்து கேஸ் ஃபில் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு ஒரு டேஞ்சர் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கங்க. ஸோ கண்டிப்பா ஃப்ரிட்ஜை பத்தின யூஸ்ஃபுல் விஷயங்கள் உங்க வீட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்க வீட்டில் ஏதாச்சும் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு அப்படின்னா போய் அதை வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்கோட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதை ஸ்கேன் பண்ணி பாருங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து அங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு வீடியோட நாளை உங்களுடன் நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், see you on next video. பாய். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், see you on next video. பாய்.